ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபுட்பால் மீடியா. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சிக்கன் ரெசிபி தான் செய்ய போகிறேன். இது ஒரு சிக்கன் ரோஸ்ட். நமக்கு சிக்கன் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், யம்மியாக இருக்கணும், ஜூஸியாக இருக்கணும், நல்லா வாயில் வச்சாலே அப்படியே சக்கை மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்லா காரஞ்சாரமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு சிக்கன் 500 கிராம் எடுத்திருக்கேன். எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன், ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கினது, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், தக்காளி 3 பொடியாக நறுக்கினது, மஞ்சள் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய் தூள், சிக்கன் மசாலா, காரம் சுவைக்கேற்ப, உப்பு தேவையான அளவு, இதன் கூட வினிகர். சிக்கன் நம்ம போன்லெஸ்ஸாகவும் ஸ்கின் அவுட் சிக்கனாகவும் வாங்கிக்கணும். வாங்கின சிக்கன் பீசஸில் இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூனால் அங்கங்கே குத்திக்கோங்க. சிக்கன் பீஸ் பெருசாக இருந்ததுன்னா அதை எப்படி கட் பண்ணிவிடுங்க. எல்லா பீஸஸையும் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வினிகரும் 1/4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் உப்பும் சேர்த்து நம்ம போக் பண்ணின சிக்கன் பீசஸில் நல்லா கலந்து அதை நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். 1/4 மணி நேரம் ஊறினாலே போதும். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு, அதாவது 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் பொன்னிறமாக வறுபட்ட பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதன் கூட தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய காரத்துக்கு தகுந்தவாறு நம்ம சேர்த்துக்கலாம். இதன் கூட ஊற வச்சிருந்து டெண்டர் பண்ணியிருந்த சிக்கன் பீசஸையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் பொடியாக நறுக்கிட்ட 3 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆன பிறகு இப்போ இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதன் கூட நம்ம சிக்கன் மசாலா இப்போ சேர்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த பிராண்ட் சிக்கன் மசாலா பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். நம்ம இப்போ 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நமக்கு சிக்கன் கொஞ்சம் நல்லா வேகணும். ஸோ நம்ம 1லேருந்து 1.25 டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து அது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சுண்டி சிக்கன் நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் ஆயிருக்கு. ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம டெண்டர் பண்ணி நம்ம இந்த மாதிரி செய்கிறதுனால நல்ல ஜூஸியாகவும் இருக்கும். சிக்கன் சக்கை மாதிரியே இருக்காது நமக்கு. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.